ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு நிலாக்குட்டி சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரேண்டம் vlog வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ சாயந்தரம் ஒரு 4 மணி போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போனேன். அங்கே பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் இருந்தது. இது பச்சை நாட்டம் பழம்னு சொல்லுவாங்க. நல்லா டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பழம் 3 ரூபாய்னாங்க. அதுவும் வாங்கிட்டு அது கூடயே பட்டாணி வாங்கிட்டு வந்தேன். இந்த மஞ்சள் கலர் பட்டாணி இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பட்டாணி சாப்பிட்றது பல்லுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லா கடிச்சு சாப்பிடும் பொழுது பல்லு ஸ்ட்ராங் ஆகும்பாங்க. அது வாங்கிட்டு வந்தேன். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகநாயகி சிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க வீட்டுக்கும் பக்கத்தில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. முறுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டைப்லேயுமே, ராகி முறுக்கு வேணுனாலும் அரிசி மாவு முறுக்கு வேணுனாலும் ஓகே, கடலெண்ணெயில் சுத்தமான கடலெண்ணெயில் பொரிச்சு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சீடை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்படியே எள்ளெல்லாம் நிறையா போட்டு செம்மையாக செஞ்சுருந்தாங்க. சீடை, அதிரசம், முறுக்கு அந்த மாதிரி எல்லா டைப்பான ஸ்நாக்ஸும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தரேன். அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவங்க சொல்லுவாங்க என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்ன ரேட்டுன்னு சொல்லுவாங்க. தேவைன்னா வாங்கிக்கிங்க. ஃப்ரெஷ்ஷாக ஹோம்மேடாக வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அன்றைக்கே சாம்பிளுக்கு அவங்க வாங்கினதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா முறுக்கும் இந்த சீடையும் 1 கிலோ சொல்லிட்டேன். கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தாங்கும். மறுபடியும் அடுத்த வாரம் வேறு 2 ரெசிபிஸ் வேறு 2 ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னோட கிச்சனுக்கு செட் ஆஃப் 6 கண்டெய்னர்ஸ் இருக்கக்கூடிய மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் நான் பார்த்தீங்கன்னா பாஸ் பிராண்டில் இருந்து வாங்கியிருக்கேன். குவாலிட்டி சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஏர்டைட்டாக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், குவாலிட்டி சூப்பராக இருக்குன்னா இந்த பாஸ் பிராண்டோட மல்டி பர்பஸ் கண்டெய்னர் செட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவு பிடிக்கக்கூடிய கண்டெய்னர் செட் 6 வாங்கியிருக்கேன். லிட்டு பார்த்தீங்கன்னா லாக் ஃபிட் லிக் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்ல ஏர்டைட்டாக இருக்குது. மசாலாவெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த அரோமா வெளியே போகாது. நல்லா சூப்பராக உள்ளுக்குள்ளேயே மெயின்டைன் ஆகும். கிராசரிஸும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். அன்பிரேக்கபிள் கண்டெய்னர்ஸுங்க இது எல்லாமே. லுக்கு, ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிட்டை எடுத்துகிட்டு அப்படியே மைக்ரோ ஓவனில் வச்சு நீங்கள் ரீஹீட் பண்ணிக்கலாம். டிஷ்வாஷர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பட்டாணி பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு போட்டேன். ஆனால் இந்த பொட்டுக்கடலை 1 கிலோ போட்டேன். 1 கிலோ போட்டாலும் அந்த லிட்டு க்ளோஸ் ஆகிற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நல்ல ஏர்டைட்டாக இருக்குதுங்க. இதில் போட்டு வச்சுருந்தோம்னா அப்படியே பொருள் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக கடையிலேருந்து எப்போ வாங்கணுமோ அதே போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. எங்களோட வெப்சைட்லேயும் இந்த பொருள் தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க. நீங்கள் தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு செம்ம டேஸ்டான ரெசிபி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் ஒரு 90% நல்லா வேக வச்சு எடுத்துட்டேனுங்க. இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வெந்து வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டடும். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அப்படியே போட்டு வதக்கறனாலும் வதக்கிக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்ததுன்னா குழம்பு தாளிச்சு விடும் பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்டாக் இல்லை. அதனால் இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இது அரைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பல்லளவுக்கு முந்திரி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அந்த கத்திரிக்காயை வதக்கி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு மட்டும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிக்சரை அப்படியே இது கூட போட்டுட்டு மிளகாய்த்தூள் காரத்துக்கு கொஞ்சம் நல்லாவே சுருக்குன்னு மிளகாய்த்தூள், அது கூடயே பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக வேண்டாம். லைட்டாக தண்ணி சேர்ந்து இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கி வரட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அந்த 90% வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் எடுத்து இந்த மசாலா கூடையே போட்டுட்டு மல்லித்தலை தூவி இன்னொரு 5 நிமிஷம் போல் வேக வச்சிடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சோம்னா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம். கறி குழம்பு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கறி இல்லைங்கும் பொழுது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க, வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்கு தான் செஞ்சேன். அப்படியே கத்திரிக்காய் அல்வா துண்டாட்ட கட் பண்ணி எடுத்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. பாப்பா 2 பேர்த்துக்கும் டிஃபன் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். காலையில் சமையலுக்கு வெண்டங்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் பொரியல், தயிர் இவ்வளோ தான் வந்து செஞ்சுருந்தேன். செஞ்சதுக்கப்புறம் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விடணும். பாத்திரமெல்லாம் கழுவணும். அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துடைக்காமல் இருக்குது, அதுவும் செய்யணும். இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஈரோடு வந்து போகணும். இவ்வளோ வேலைகள் இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா இங்கே வந்து பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. குட்டி பாப்பா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. மணி வந்து பார்த்திங்கன்னா 9:10 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 9 மணிக்கே ஸ்கூலுக்கு வந்து போகணும். 9:10 போதெல்லாம் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வந்து அங்கே இருக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் அழுதுகிட்டு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. ஏன்டா புள்ள அழுகுதுன்னு போய் பார்த்தா சன்சி பார்த்திங்கன்னா பிடிச்சி புள்ளையை அடிச்சு புட்டா. ஏசாமி அடிச்சா அக்கா அப்படின்னு கேட்டால் அவளுக்கு ஒரே கோபம். அக்கா நீ அடிச்சு புட்டா அப்படின்னு மட்டும் சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. ஏன் சன்சி பிள்ளையை அடிச்சின்னா மணி 9:10 போச்சு, ஆனால் இன்னுமே ரெடி ஆகாமல் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கிறா பாருங்க, கிளம்ப சொல்லுங்க அவளை அப்படின்னு சொல்லி அடிச்சு புட்டா. சன்சி பார்த்திங்கன்னா எப்பவுமே இப்படித்தானுங்க. புள்ள வந்து ஏதாவது தப்பு பண்ணுச்சுன்னா நான் வந்து கொஞ்சம் கோளாராக சொல்லு சன்சி அப்படின்னு சொல்லுவேன். நானும் கொஞ்சம் கோளாராக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஆனால் சன்சி வந்து பார்த்திங்கன்னா பட்டுன்னு அடி வந்து போட்டுருவா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிள்ளைய சமாதானம் பண்ணி அக்காவும் தங்கச்சியும் தலையை சீவி கிளப்பியாச்சு. மணி வந்து ஒரு 9:20 ஆயிடுச்சு. பாப்பா 2 பேத்தையும் கொண்டுட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடன்னு இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு அடுப்பும் வந்து தொடச்சி விட்டு எல்லா வேலையுமே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். சிங்க் இப்போ தான் பளபளன்னு இருக்குது. இது போல் வீடெல்லாம் எல்லா வேலையிலும் செஞ்சு வச்சுட்டு வெளியில் போனோம்னா தான் மனசுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். வேலையெல்லாம் இப்படியே இருக்கிற மாதிரி சிங்கில் பாத்திரமெல்லாம் கிடக்குது, வீடெல்லாம் கழுவணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது வெளியில் போயிட்டோம்னா மனசுக்கு ஃப்ரீயாகவே இருக்காது. அங்கே போயிருந்தாலும் ஐயோ வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கே அப்படிங்கிற மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆகும். 2 பேத்தையும் ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரும் பொழுது மணி 9:30. அதுக்கப்புறம் தான் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டி விட்டுட்டேன். வீடு கூட்டி விட்டு க்ளீன் பண்ணும் பொழுதே ஈரோடு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இந்த பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வெளியில் கொண்டுட்டு போயிட்டு வரும்பொழுது அந்து போயிடுச்சு அந்த ஒரு காது மட்டும். இது மட்டும் தைக்கணும். சரி ஈரோடு கொண்டு போய் அப்படியே தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. வண்டியை கொண்டு வந்து 4 ரோட்டில் போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏறி ஈரோடு வந்து வந்துட்டேன். இங்கே எங்கே இருக்கேன்னா ஈரோட்டில் இருக்கிற ரிலையன்ஸ் மால் வந்து வந்திருக்கேன். எதுக்கு ரிலையன்ஸ் மால் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக கண்டெய்னர் செட்டெல்லாம் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், காய்கறி எல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு 3 கண்டெய்னர் செட்ஸ்க்கு மேலே நான் வந்து வாங்கிட்டேன். செட்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. ஆனால் ஃப்ரிட்ஜு தான் வாங்கலை. ஃப்ரிட்ஜு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன் வாங்கணும் அப்படின்னு. ஆனால் வாங்குறதுக்கு டைமும் இல்லை, அமௌண்ட்டும் இல்லை, வாங்குறதுக்கான நேரமும் எனக்கு ஒத்து வரலைன்னு தான் சொல்லுவேன். கடைசியில் ஒரு வழியாக நேரம் வந்து ஒத்து வந்துருச்சு. 2024 வாங்கிக்கலாமா அப்படின்னு கூட பிளான் பண்ணோம். அதெல்லாம் முடியாது, எனக்கு அதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு நானும் வந்து சொன்னேன். சரி ஓகே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு என் ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃப்ரிட்ஜு வாங்கலாம், எங்கே வாங்கலாம் அப்படின்ட்டு பெரிய சர்ச்செல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 1 வாரம் 10 நாளாக எனக்கு இதே தான் வேலை. மொபைல் எடுத்தாவே போதும், எல்லா வெப்சைட்லேயும் பார்க்குறது, எல்லா யூடியூபர்ஸோட வீடியோவும் பார்க்குறது, எந்த ஃப்ரிட்ஜுக்கு நல்ல ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, எது நல்லா இருக்குதுன்னு பார்க்கலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் புது ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வாங்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன். சிங்கிள் டோர் வேண்டாம், டபுள் டோர் தான் வாங்கணும் அப்படின்னு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். சரி ஆன்லைன்லேயே தானே எல்லா பொருளும் ஆர்டர் பண்ணுறோம், ஒரு முறை போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே ஷோரூம்க்கு வந்து வந்தேன். ஈரோட்டில் கொஞ்சம் பெரிய ஷோரூம் எல்லாம் இருக்குது. அதுலெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்த மாதிரியும் இருந்தது. இந்த ரிலையன்ஸ் மாலுக்கு மேலே இருக்கிற இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். வீட்டில் நான் வந்து பார்த்துட்டு வாங்கணும்னு நினச்ச ஃப்ரிட்ஜு எதுன்னு பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு 25,000 26,000 அந்த ரேஞ்ச் வந்து அமேசானில் வந்து பார்த்தேன். அந்த ரேஞ்ச் வந்து இருந்தது. அதுதான் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இங்கே ஷோரூம் வந்து எதுக்கும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஷோரூம் வந்து வந்துட்டேன்.
ஷோரூம் வந்து பார்த்தா ரூ. 1,50,000க்கெல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்குதுங்க. என்னது 1,50,000க்கு ஃப்ரிட்ஜா? அப்படின்னு பார்த்தா, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி எல்லாம் வைக்கிறதுக்கு தேவையான டேங்க் வந்து அப்படியே இருக்குது. வெளியில இருந்து தண்ணி வந்து புடிச்சு குடிச்சுக்கலாம். நார்மல் தண்ணியா வேணுனாலும் சரி, ஐஸ் தண்ணியா வேணுனாலும் சரி, அப்படிங்கிற மாரி இருந்தது. இந்த ஃப்ரிட்ஜோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, 1,16,000 போட்டிருந்தாங்க. என்ன நம்ம வீட்ல பீரோ இருக்கும் பார்த்தீங்களா? கப்போர்ட் இருக்கும் பார்த்தீங்களா? அத வந்து ஓப்பன் பண்ற மாரி இருக்குது. பாக்ஸஸா ஒரு மாரி பொட்டி பொட்டியா இருக்குது. ஃப்ரிட்ஜ் மாரி ஃபீல் வந்து குடுக்கல. காய்கறி எல்லாம் வைக்கிறதுக்கான ஸ்பேஸு அது இதுன்னு நெறையா குடுத்துருக்காங்க. ஆனா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதா பொட்டி பொட்டியா இருக்கிற மாரி இருக்குது. இத பார்த்தா என்னமோ எனக்கு ஃப்ரிட்ஜ் மாரியே ஒரு ஃபீல் வந்து குடுக்கலைங்க. சரி அதுதான் அப்படி இருக்குது. இந்தாண்ட திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா, இந்த ஃப்ரிட்ஜோட ரேட்டு பாருங்க 1,88,000 அடேங்கப்பா! 2,00,000 கிட்ட வந்துருச்சு இந்த ஃப்ரிட்ஜு. சாம்சங் ஃப்ரிட்ஜு. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. ஆனா, அந்த அளவுக்கு எனக்கு வந்து புடிக்கல. அதாவது நம்ம வீட்ல நார்மலா நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு புடிக்கல. எல்லாமே குட்டி குட்டியா கபோர்டா இருக்கிற மாரி இருந்தது. சரி இந்த 2,00,000 ஃப்ரிட்ஜ், ரூ. 1,50,000 ஃப்ரிட்ஜ் எல்லாம் விடுங்க கௌரி. நீங்க என்ன வாங்குனீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க நான் என்ன வாங்குனேங்கிறதையும் சொல்றேன். நான் வந்து இங்க கடைக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு தெளிவான முடிவு வந்து பண்ணிட்டேங்க. இந்த மாரி பொருளெல்லாம் நம்ம போயி பார்த்து, நேர்ல பார்த்து, அத ஃபீல் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குறது தான் ரொம்பவே பெட்டர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல இருந்துகிட்டே ஆன்லைன்ல ஆர்டர் போடுறது வந்து அவ்வளோ ஒண்ணும் சரியில்ல. நம்ம போய் பார்த்து வாங்குற அளவுக்கு இருக்க மாட்டேங்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகநாயகி சிசு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. 2 பேரும் தான் ஒட்டுக்கா ஈரோடு போலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அவிங்களுமே வந்தாங்க. வந்துட்டு 2 பேரும் பார்த்து தான் செலக்ட் பண்ணுனோம். நான் பார்த்த அந்த சாம்சங் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுனா நார்மலா நம்ம வீட்ல சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாரி தான் இருக்குது. அது மேல வந்து ஒரு ஃப்ரீசர் வந்து ஒண்ணு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடுத்துருக்காங்க. அவ்வளோதானோ தவிர, ஸ்பேஸ் வந்து நல்லா அகலமாவும், நீளமாவும் ஃப்ரிட்ஜ் வந்து இருக்கிற மாரி ஃபீல் வந்து குடுக்கல. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. ஆஹா! இத வந்து பார்க்காம அப்படியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, இந்த புறா கூண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த புறா கூண்டுலயே குடும்பம் நடத்துற மாரி தான் இதுலயே தான் நம்ம வந்து இருந்திருந்திருக்கணும். நல்ல வேளை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்ட்டு, எனக்கு அத பார்த்ததையுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி புடிக்கல. நார்மலா நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ் மாரியே தான். சின்ன சின்னதா தான் இருக்குது. நல்லா ஸ்பேஸ் வந்து இருக்கிற மாரி இல்ல. எனக்கு வந்து நல்லா ஸ்பேஸ் இருக்கணும். மாவு குண்டா வைக்கணும். காய்கறி நெறையா வச்சாலும், முட்டை, மளிகை சாமானங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது. அதுபோல எத்தன வச்சாலும் ஃப்ரிட்ஜ் வந்து தாங்கணும் அப்படிங்கிற மாரி, அதுக்கேத்த மாரி ஒரு ஃப்ரிட்ஜா பார்த்து செலக்ட் பண்ணேங்க. ஃப்ரிட்ஜ் செலக்ட் பண்ணிட்டு, அமௌண்ட் பே பண்ணிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கொண்டு வந்து குடுத்துருவேன்னு சொன்னாங்க. ஃப்ரீ டெலிவரி தான் வந்து குடுக்குறேன்ருந்தாங்க. என்ன ஃப்ரிட்ஜ் வாங்குனேன் அப்படிங்கிறத நாளைக்கு இந்த வீடியோலயே நான் வந்து டீட்டெயில்டா காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜோட டூரு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே காட்டுறேன். நான் என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்பேன்னு கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்றவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வாங்கலான்னு நெனச்சு வந்த ஃப்ரிட்ஜ் வேற. அப்படியே டோட்டலா மாத்தி கம்பெனிலேருந்து எல்லாமே வேற மாத்தி, அந்த லிட்டர்ஸ், அளவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, வேறையா தான் வாங்குனேன். அடுத்த வீடியோல கண்டிப்பா அத வந்து ஷேர் பண்றேன். உங்களுக்கு யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சதுன்னா, கண்டிப்பா என்ன வாங்கியிருப்பேன்னு கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாமே வாங்கிட்டு வெளில வந்தோம். வெளில வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து மசாஜ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அக்குபஞ்சர் மாரி இது வந்து வச்சிருந்தாங்க. எனக்கு வந்து பண்ணணும்னு ஆசை. லோகநாயகி சிஸ்டர் வந்து கேட்டா, "அச்சச்சோ! என்னால முடியாது. நான் வாய்க்கால்ல துணி துவைக்கும்போது மீன் வந்து கடிச்சதுனாவே எனக்கு ஒரு மாரி அருவருப்பா இருக்கும். எனக்கு புடிக்காது. எனக்கு வேண்டாம்" அப்படின்ட்டாங்க. சரி நம்ம ஒரு நாள் ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணேன். 1/4 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 100 வந்து சார்ஜ்ன்னு சொன்னாங்க. சரி ஓகே ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டேன். விட்டதையும் அப்பா மொச்சுன்னு எல்லா மீனும் போட்டு நம்ம கால மொச்சுன்னு மொச்ச ஆரம்பிச்சுருச்சு. ஒரு மாரி கூசுற மாரி இருந்தது. பயங்கரமா கூசுச்சு. கால வேற எடுக்கவும் முடியாதே! நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணியாச்சு. வேற வழி இல்ல உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்துருந்துட்டேன். ஒரு 2, 3 நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு மாரி கூசுற மாரி இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே லைட்டா கூசுற மாரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல இருந்த அளவுக்கு இல்ல. ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாரி இருந்தது. கால்ல இருந்த அந்த அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்துருச்சுங்க. நல்லா அந்த அக்குபஞ்சர் மசாஜ் மாரி இருந்தது. ஃப்ரீயா இருக்கிறோம் அப்படின்னா, போய் ஒரு 15 நிமிஷம் அப்படியே உட்காந்துக்கலாம் ரிலாக்ஸ்டா. நல்லா மைண்ட் ரிலாக்ஸாவும் இருந்தது. நான் வந்து இதுவரைக்கும் பண்ணுனது இல்ல. இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். சூப்பராவே இருந்ததுங்க. பார்லருக்கு போயி அந்த காலுக்கு க்ரீம் எல்லாம் போட்டு அழுக்கெல்லாம் எடுக்கிறத விடவே, இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுனேன். இது பண்ணலாமா? பண்ணக்கூடாதான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுனாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அக்குபஞ்சர் மசாஜ் எல்லாம் முடிச்சுட்டு, வெளியில வந்தோம்னா, ரிலையன்ஸ் ஷோரூம்க்கு பக்கத்திலேயே இந்த ஆயா மெஸ் கடை வந்து இருக்குது. இது வந்து இவிங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஹோம்மேடா சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. மணிக்கு குழந்தை பொறந்திருந்தப்ப நாங்க இங்க தான் வந்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. அதனால இங்கேயே
ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். சரின்னு சொன்னாங்க. ஒரு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 120. முட்டை ஒரு லெக் பீஸோட குடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டு. வீட்டு முறைப்படி சூப்பரா இருந்தது. லோகநாயகி வந்து பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து வேவிச்ச முட்டை சாப்பிட மாட்டேன். அதனால நீங்களே சாப்பிடுங்கன்னு இன்னொரு முட்டைய எனக்கு இனாமா குடுத்துட்டாங்க. நான் 2 முட்டையும் சாப்பிட்டேன். நல்லா வயிறு நெறைய சாப்பிட்டு, அப்படியே பார்க் வந்து வந்தோம். என்னோட பேக் வந்து பிஞ்சு போயிருந்தது இல்லைங்களா? அது வந்து தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தைச்சுக்கிட்டு இருக்கோம். ஈரோட்ல அந்த தாலுகா ஆஃபீஸ்க்கும் பக்கத்தில மரத்தடி நிழல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து இது போல வந்து அதாவது மிஷின் வந்து போட்டு தைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸ்கூல் பேக்கு, மத்த எல்லா பேக்கு, செப்பல் எதுவா இருந்தாலும் தைச்சுக்கலாம். தைச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க் போய் எங்க 2 பேத்துக்கும் பிசினஸ்க்கு தேவையான சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. அமேசான் கவரு, ப்ரவுன் டேப்பு, ஒயிட் டேப்பு அப்படிங்கிற மாரி எல்லாமே வாங்க வேண்டி இருந்தது. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். வரும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா, டைம் வந்து ஒரு 5 மணி போல ஆயிடுச்சு. வந்ததுமே சலுப்போட சலுப்பா என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தோமோ, அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம்னா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். எடுத்து வைக்காம விட்டோம்னா, அப்புறம் எடுத்து வைக்கலாம், அப்புறம் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாரி சோம்பேறித்தனமா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கெட்டே போயிடும். அதனால எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட்டு கிச்சனுக்குள்ள நேரா வந்துட்டேன். காலிஃப்ளவர் வந்து 2 வாங்கிட்டு வந்தேன். அந்த டெம்பாலெல்லாம் போட்டு விப்பாங்க பார்த்தீங்களா, இப்போ வந்து காலிஃப்ளவர் சீசனும் கூட, ரேட்டும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டா கிடைக்குது. 2 காலிஃப்ளவரும் சேர்ந்து ரூ. 50 நல்லா பெரிய பூவு. அது வந்து 2 வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த கட்டவள பையில் இருக்கிற எல்லா பொருட்களும் ஈரோட்ல பார்க்ல வந்து வாங்கிட்டு வந்தது தான். அங்க வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்ல. பொருள்லாம் எந்தெந்த கடையில வாங்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குறதுக்கே சரியா போச்சு. நான் வந்து எங்கேயாவது போறேன், பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னா, நான் வந்து WhatsAppல வந்து சேவ் பண்ணி வச்சுப்பேன். என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத டெக்ஸ்ட்டா எழுதி வச்சுப்பேன். அதை எல்லாமே பார்த்து கரெக்ட்டா வாங்குவேன். நானும் லோகசிஸ் 2 பேரும் போகும்போது என்ன பண்ணுவோம்னா, நான் என்னென்ன வாங்கணும்னு அவிங்களுக்கு அனுப்பிச்சுருவேன். அவிங்க என்னென்ன வாங்கணும்னு எனக்கு அனுப்பிச்சுருவாங்க. 2 லிஸ்ட்டையும் சார்ட் அவுட் பண்ணி எங்கெங்கே போகணும் 2 பேரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நாளே முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு தான் போவோம். அது போல தான் போய் வந்து வாங்கணும். சக்தி மசாலா கடையில வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் வந்து இல்ல. சிக்கன் மசாலா, சாம்பார் பொடி, மட்டன் மசாலா அந்த மாரி மசாலாஸ் எல்லாம் இல்ல. அது எல்லாமே வாங்கிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இப்போ ஆட்கள் எல்லாம் நெறைய பேர் வர்றாங்க இல்லைங்களா வேலைக்கு. அவிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காஃபி வந்து வைக்கிறதுக்காக காஃபி தூள் வந்து வாங்கணும். ஈரோட்ல அந்த அம்மன் ஜுவல்லரி அந்த லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா, குமார் காஃபி தூள் கடையே இருக்குது. ரொம்ப நல்லா வாசனையா இருக்கும். அந்த சைட்ல போனாவே அந்த காஃபியோட வாசம் வந்து அடிக்கும். நெறைய பேர் அங்க போய் வந்து வாங்குவாங்க. ரேட்டும் வந்து நம்ம ஊர் கடையில கிடைக்கிறத விட அங்க வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். அதனால காஃபி பொடியும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் சின்ன சின்ன பேக்ல. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கலான்னு வாங்குனோம். மாம்பழம் பாருங்க சித்திரை மாசம், பங்குனி மாசம் தான் சீசன் வரும். இப்பல்லாம் சீசனே கிடையாது. ஆனா எவ்ளோ பெரிய பெரிய சைஸ்ல மாம்பழம் வந்து இருக்குது பாருங்க. இதெல்லாம் அங்க வச்சிருந்தாங்க ஃப்ரூட்ஸ் கடையில. சரி மாம்பழம் சீசனே இல்லைனாலும் பரவால்ல, மாம்பழத்த பார்த்ததும் ஆசையா இருந்தது. வாங்கிட்டு வந்துட்டேன். ஈரோட்ல அந்த கொங்காளம்மன் கோயில் வீதிக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த கடையில இந்த பூண்டு மண்டியில வந்து பார்த்தீங்கன்னா, பூண்டு எப்பவுமே ஹோல்சேலா அங்க போனா தான் வாங்குவேன். நாட்டு பூண்டு ஒரு 2 கிலோ அளவுக்கும், இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து வீட்ல இல்ல. அதுவும் வந்து ரெடி பண்ணணும். அதுவும் இல்லாம இந்த பூண்டு, இஞ்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஒன்ஸ் நான் வாங்குற கிராசரி லிஸ்ட்ல தான் வரும். மாசத்துல ஒரு முறை வாங்கிட்டேன்னா எனக்கு வந்து கரெக்ட்டா இருக்கும். இது எல்லாமே வாங்கிட்டு பஸ் ஏறி கணபதிபாளையம் வந்து இறங்கிட்டேன். லோகசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல பஸ் வந்து ஏத்தி விட்டுட்டாங்க. கணபதிபாளையம் வந்து இறங்கிட்டேன். இறங்குனதுக்கப்புறம் கீரையும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கீரையும் பருப்பு குழம்பு வந்து வச்சோம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால ஒரு கட்டு கீரையும் வாங்கிட்டு, வீட்டுக்கு வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு, ஃபர்ஸ்ட்டு இந்த மாம்பழம் தான் பார்க்க ரொம்பவே டெம்ப்டிங்கா இருந்தது. அரிஞ்சு சாப்பிடலான்னு அரிஞ்சா, நல்லா கிளிமூக்கு மாங்காய்ங்க. ரொம்ப புளிப்பும் இல்ல, கம்மியான புளிப்பு தான். டேஸ்ட்டு சூப்பரா இருந்தது. உப்பு மிளகா அப்படி போட்டு குடுக்கட்டுமான்னு கேட்டேன் பாப்பா 2 பேத்திட்டி. வேண்டாங்கம்மா அப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னாங்க. அப்படியே வெறுமனே சாப்பிடலாம். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. பாப்பா 2 பேரும் சாப்பிடும் பொழுது, கீழ பாருங்க இந்த குட்டி நாய் வந்து அப்படியே ஒரு கடி கடிச்சுட்டான் மாங்காய. "அச்சச்சோ! நாய் கடிச்சுட்டான் சுஸ்தி நீ சாப்பிடாத" அப்படின்னேன். அப்படியே கீழ வச்சுட்டான். நாய் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடாது. அது எவ்வளோ முறை சொன்னாலும் பாப்பா வந்து அத ஏத்துக்கவே மாட்டேங்கிறா. நாய்க்கும், பூனைக்கும் கொண்டு போய் போட்டுக்கிட்டே தான் இருக்கா. காலிஃப்ளவர் பூவு அப்படியே வைக்கிறத விட கட் பண்ணி வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி, கிளீன் பண்ணி எடுத்து கவர்ல போட்டு வச்சிரலாம் அப்படிங்கிறதுக்காக கவர்ல வந்து போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். காலிஃப்ளவர்ல சில்லி, இட்லி தோசைக்கு குருமா இது எல்லாமும் செய்வோம். இத விட முட்டைக்கோஸ் வணக்குற மாரியே காலிஃப்ளவர வணக்கி விட்டு, லாஸ்ட்ல தேங்காய் பூ வந்து போடாம, முட்டைய உடைச்சு ஊத்தி வணக்குனோம்னா, அந்த டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். அந்த ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் காலிஃப்ளவர் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இஞ்சியும் பார்த்தீங்கன்னா, அப்படியே கழுவி இப்பவே வந்து கழுவி அப்படியே வச்சுட்டோம்னா, இந்த ஃபில்டர்ல இருக்கிற அந்த வடிக்கிற மாரி இருக்குது பார்த்தீங்களா, இதுலயே அப்படியே வச்சுட்டோம்னா, காலையத்துக்குள்ள நல்லா காஞ்சு போயிடும். மண்ணெல்லாம் இல்லாம போயிடும். அப்புறம் அத எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்றதுக்கு சரியா இருக்கும்.
அதனால் அதையும் வந்து கழுவிடலான்னு கழுவிட்டுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த 4 ஐட்டம் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஃப்ரிட்ஜில வந்து அதாவது வீட்ல வந்து குறையாம இருக்கிற மாரி நான் வந்து பார்த்துப்பேன். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இஞ்சி எல்லாமே ஒரு 1/2 கிலோ அளவுக்கே நான் எப்போ போனாலும் வாங்கிட்டு வந்துருவேன். வச்சாலும் அது வந்து சீக்கிரம் கெட்டு போகிறது கிடையாது. 1 மாசம், 1 1/2 மாசம் தினியும் நல்லாவே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மீதி இஞ்சிய வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக அப்படியே ஃப்ரிட்ஜில வச்சிரலாம் அப்படிங்கிறதுக்காக அதிகமாவே வாங்கிட்டு வந்துருவேன். அப்படியே கையோட வாங்கிட்டு வந்த கீரைய க்ளீன் பண்ணி வச்சிரலாம். இல்லைன்னா இப்ப பாருங்க நல்லா தளதளன்னு இருக்குது. க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். காலையில எழுந்து பார்த்தோம்னா, கீரையும் வாடி போயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து க்ளீன் பண்றதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியா இருக்காது. அதனால கையோட அதையும் க்ளீன் பண்ணலான்னு அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே கையோட க்ளீன் பண்ணேன். அந்த பூண்டு மட்டும் க்ளீன் பண்றதுக்கும் ரொம்பவே சலுப்பா போச்சு. அப்படியே திரும்பி பார்த்தேன், கூடையில இருந்தது நாட்டு பூண்டு தான் 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். அத க்ளீன் பண்ணா ரொம்பவே சலுப்பாயிடும், நேரமும் ஆயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, சமையலும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக பூண்ட மட்டும் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு ஒரு மதிய டைம்லக்கு எது ஃப்ரீயா, ரிலாக்ஸ்டா வெளியில போய் உட்காந்துக்கிட்டு க்ளீன் பண்ணலாம். இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள க்ளீன் பண்ணா ஃபேன போட்டா பறக்கும் அந்த பூண்டு இலையெல்லாம். அதனால காலையில க்ளீன் பண்ணிக்கலான்னு பூண்ட மட்டும் வச்சுட்டேன். கீரைய வந்து ஃபுல்லாவே இது வந்து சிறுகீரை ஃபுல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா பெரிய பெரிய காம்பாவே விட்டுருக்கேன். இத அப்படியே 2ஆ 3ஆ கட் பண்ணி பருப்பும் கீரையும் செஞ்சிரலாம். சன்சிக்கு அதுதான் பிடிக்கும். அவளுக்காகத்தான் மெயினா வாங்கிட்டு வந்தேன். அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலான்னு ஒரு மாங்காய கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னொரு மாங்காயோட சைஸ் பாருங்க. என் கையில ஒரு கை அளவு இருக்குது. ஒரு ஒரு மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா, 1 கிலோ வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய மாங்கா. இந்த நாள் பார்த்தீங்கன்னா, நல்லா ஃப்ரெண்டு கூட ஒரு ஜாலியான ஷாப்பிங்கோட போச்சு. எப்படியோ ரொம்ப நாளா வாங்கணும்னு நெனச்ச ஒரு பொருள் வந்து வாங்கிட்டேன். அடுத்த வீடியோல என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன், அத பத்தின ரிவ்யூ, ரேட்டு எல்லாமே சொல்றேனுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் குடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தா கீழ இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.